தங்கச்சி நேரம் கேட்டன் ஐயோ தங்கச்சி இப்ப நேரம் கேட்டன் කවුරුත් නැද්ද මෙතන කවුරුත් නැද්ද මාව බේරගන්න කවුරුත් නැද්ද එන්න නඩන්දර තංගච්චි එන්න නඩන්දර පිස්සු නෝනා මෙයාට පිස්සු නෝනා තමිල් කදෙක මුඩියුමා තංගච්චි කදෙක මුඩියුමා என்ன நடந்தது தங்கச்சி என்ன நடந்தது தமிழ்ல சொல்லுங்க தங்கச்சி தமிழ்ல சொல்லுங்க எங்களுக்கு சிங்களம் தெரியாது எங்களுக்கு சிங்களம் தெரியாது एक मिलियन पिसा गोडाई एक मिलियन पिसा गोडाई अय्यो देवियनी කොහොමද විසඳගන්නේ ප්‍රශ්නය 119 ගහනවා 119 ගහනවා මොකද්ද ප්‍රශ්නේ නෝනා මොකද්ද ප්‍රශ්නේ මොකද්ද ප්‍රශ්නේ නෝනා මොකද්ද ප්‍රශ්නේ පිස්සු නෝනා මෙයාට පිස්සු නෝනා එන්න සත්තම් ඉන්නේ விலங்கவில்லை எனக்கு விலங்கவில்லை என்ன சொல்லுறீங்க விலங்கவில்லை நேரம் கேட்டன் நான் நேரம் கேட்டன் நேரம் கேட்டன் நான் நேரம் கேட்டன் எனக்கு தெரியும் நோனா எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் நோனா எனக்கு தெரியும் இவர் ஏசினாள் நோனா இவர் ஏசினாள் இவர் ஏசினாள் நோனா இவர் ஏசினாள் ஐயோ சாமி நேரம் ப்ராப்ளம் தமிழ் படிக்க வேணும் நாங்க படிக்க வேணும் சிங்களம் படிக்க வேணும் நாங்க படிக்க வேணும் சிங்களம் படிப்போம் நாங்க சிங்களம் படிப்போம் நிலட்டுக்கு போவோம் நாங்க நிலட்டுக்கு போவோம் தமிழ் படிப்போம் நாங்க தமிழ் படிப்போம் நாங்க சிலட்டுக்கு போவோம் நாங்க நிலட்டுக்கு போவோம்